இது குட் மார்னிங் கண்ணம்மா சேனலுக்காக இந்துமதி மருது பாண்டியன். இதில் நம்ம சவுத் இண்டியன் டிஷ்ஷஸ், அப்புறம் ஃபியூஷன் டிஷ்ஷஸ், அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உங்களுக்கு டிப்ஸோடு போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். ஹாய் எவ்ரி ஒன், குட் மார்னிங் டு ஆல். குட் மார்னிங் கண்ணம்மா சேனலுக்காக இந்துமதி மருது பாண்டியன். இன்றைக்கி செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு கோழி முழுசாக நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீசஸ் நான் சூப் பண்ண போகிறேன். எலும்போடு இருக்கிறதெல்லாம் நான் சூப் பண்ண போகிறேன். இதற்கு தேவையான பொருட்கள் பாருங்கள், ஒரு ஃபுல் கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி, இன்னும் கட் பண்ணல, உரித்து வச்சுருக்கேன். 3 தக்காளி, எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான நம்ம புளிப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதில் 2 ஸ்பூன் போட்டுக்கணும். கொஞ்சம் கறி லீவ்ஸ் அண்ட் கொத்தமல்லி. சீசனிங் பண்ணுறதுக்கு கிராம்பு, பட்டை, குண்டு மிளகாய் ஒரு 5, இதுதாங்க இதில் ஹைலைட்டு. அது பிரியாணி இலை, கிராம்பு, கறி மசாலா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக நான் கரம் மசாலா சேர்க்குறது இல்லை, இதோட தாளிக்கிறதோட சரி. செட்டிநாடு கிரேவிக்கு அவ்வளோதான் போதும். இப்போ அரைக்க தேவையான பொருட்கள்: தேங்காய் ஒரு 4 ஸ்பூன், அதாவது 1/4 மூடி அளவுக்கு, 1 ஸ்பூன் மிளகு, சோம்பு அல்லது பெருஞ்சீரகம், ஃபென்னல் சீட்ஸை அது ஒரு 1/2 ஸ்பூன், ஒரு 1/2 ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக ஜீரகம், கியூமின் சீட்ஸ், ஒரு 4 முந்திரி பருப்பு திக்னஸ்க்காக. இவ்வளோதாங்க. இதை நல்லா நம்ம பச்சையாக இப்படியே அரைச்சிக்க வேண்டியது தாங்க. அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். மசாலா பொருட்கள் ஆஸ் யூஷுவல் நான் குழம்பு பொடி தான் நான் யூஸ் பண்ணுறது. இந்த பொடியில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுட்டு, காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாத்தூள், கலருக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இப்போ வாங்க இந்த காயெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க. கட் பண்ண வெங்காயம் கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. ஆனால் இங்கே வெங்காயம் இப்போ ரொம்ப சீப், 40 ரூபா தான் விற்கிது. அதனால தான் அது நான் கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேன். அது நல்ல ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ எல்லா காயும் நான் கட் பண்ணிட்டேன், எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. தாராளமாக மீன்ஸ் ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. முதல்ல இந்த பாருங்கள், காஞ்ச மிளகாயை இதில் கிள்ளி போட்டுக்கணும். இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த செட்டிநாடுக்கு இது முக்கியமானது. இந்த கரம் மசாலா நான் யூஸ் பண்ணல. அந்த ஃப்ளேவர் எங்கள் ரொம்ப நிறையா இந்த மாதிரி இதுக்கெலாம் பிடிக்காது. அதனால் நான் கறிப்பட்டை அதையே தான் யூஸ் பண்ணுறது. பாருங்கள், பட்டை, பூ, கிராம்பு, சிக்கனில் தண்ணி இல்லாத அளவுக்கு நம்ம அதை பண்ணுறது. அது ரொம்பவே நல்லா இருக்கும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அது நான் இப்போ செய்கிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களெல்லாம் எனக்கு போடு. இது எல்லாமே 1 பார்ட் மாதிரி தாங்க. இதுலேருந்தே எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணின வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். பிறகு ஹிமாலயன் சால்ட் சின்ன டீஸ்பூனில் ஒரு
அப்புறம் வேணும்னா அவங்க டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்குவாங்க சாப்பிட்ற போது எல்லோரும். இந்த வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகட்டும். வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் இருக்கும். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஸ்மாஷி ஆகட்டும் தக்காளி. அப்புறமா நம்ம மசாலாவெல்லாம் கலந்துக்கிறோம். இந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு கிண்ணத்தில் ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். இந்த சூடு பண்ணின தண்ணியை தான் நம்ம இதில் ஆட் பண்ணணும். அப்போ தான் சிக்கன் வந்து சீக்கிரமாக வேகும். இல்லைன்னா சிக்கன் மரத்து போன மாதிரி ஆகிடும். இந்த நம்ம வேறு பச்சை தண்ணியெல்லாம் ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இந்த டைமில் நம்ம மசாலா பொடிகளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு பொடிலாம் நான் மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். சிக்கன் கழுவும் பொழுதும் கொஞ்சம் மஞ்சள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம அடிஷ்னலாக போட தேவையில்லை. இது கொஞ்சம் டேபிள் ஸ்பூனில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். ஒரு 3 முக்கால் ஸ்பூன், 2.5 ஸ்பூன், 2.25 ஸ்பூன், 2.25லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதை ஒரு கிண்டு கட்டிக்கலாம். இப்போ இந்த மசாலா பொடி போட்டு கலருக்காக 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இந்த குழம்பு பொடி வந்து அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால நான் தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன்லாம் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து குக்கரை மூடி வச்சு நம்ம வேக வச்ச உடனேயும் மசாலா எல்லாமே போட்டு நம்ம வேக வச்சிடலாம். தண்ணியும் ஆட் பண்ணி அதுலேருந்தே நம்ம வந்து தேவையான அளவுக்கு பீசஸ் எடுத்து போட்டு அதில் வேணும்னா நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். காரம் பத்தலைன்னா நம்ம அதே ஃப்ரை பண்ணிக்கலாம். செட்டிநாடில் அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த மெத்தடில் தான் நான் இன்றைக்கி பண்ணுறேன். நம்ம மெத்தட் வந்து நான் இன்னொரு நாளைக்கு பண்ணுவேன். கலர்ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா வாசனையெல்லாம் கொஞ்சம் போன பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் நம்ம போட்டுக்கலாம். இந்த தண்ணி சூடாகிடுச்சு. மீன்வாய் நம்ம அந்த சூடு பண்ணின தண்ணி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு அந்த சிக்கன்லாம் முங்குற அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா குக்கருக்குள்ளார வைக்கும் பொழுது எப்பயும் தண்ணி வந்து அப்படியே தாங்க இருக்கும். ரொம்பலாம் வந்து எவாப்ரேட் ஆகாது. நம்ம தனியாக வைக்கிறது மாதிரிலாம் எவாப்ரேட் ஆகாது. ஸோ நம்ம எப்பயுமே குக்கரில் செய்யும் பொழுது ஒரு கொஞ்சம் போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணணும். குட்டி 200 கிராம் டம்ளரால் ஒரு 2.25 அளவுக்கு நான் விட்டுருக்கேன். நம்ம வேணும்னா அப்புறம் விட்டுக்கலாம். இப்போயே அழகான கலர்லாம் வந்துருச்சு, கிரேவி கலர். போட்டு நம்ம வெயிட் போட்டுடலாம். இப்போ 6 விசில் வரட்டும். 6 விசில் வந்து ஒரு 5 நிமிஷம் நான் சிம்மில் வைப்பேன் எப்பயுமே. இதே பிராய்லராக இருந்தால் நம்ம குக்கரில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது தானாகவே வந்து இந்த மாதிரி வெந்நீர் விட்டு நம்ம மூடி வச்சாலே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்தாலே போதும், அது வெந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பிராய்லர் சிக்கனில் பண்ணினீங்கன்னா பிரிஞ்சிட்டு வந்துடும். பிராய்லர் சிக்கன் நீங்கள் பண்ணினீங்கன்னா நீங்கள் ஒரு 2 விசில் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அது உங்கள் குக்கரை பொறுத்து அந்த டைமிங்கை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ விசில்லாம் வரட்டும் பார்ப்போம். இந்த சவுண்டு வந்துருச்சு, 6 சவுண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம சிம் பண்ணிடலாம். குக்கர் விட்டுடுச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் பீசஸ் எடுத்து இதுலேருந்து வறுத்துக்கலாம். நார்மலாக செட்டிநாட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க. மட்டனோ சிக்கனோ இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் பெப்பர் போட்டு வறுத்துப்பாங்க. கொஞ்சம் நல்ல பீசஸாக எடுத்துப்பாங்க. கொஞ்சம் செலக்ட் பண்ணி வறுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பீசஸை எடுத்துக்கோங்க. இது நான் இப்போ 2 பேருக்கு தான் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் அவங்க இதோட சேர்த்து நான் இப்போ 2 நாட்டுக்கோழி முட்டை வேக வைக்க போகிறேன். வேக வச்சு அந்த கிரேவியில் போட்டோன்னா
ரெடி. சிக்கன் கிரேவி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. வாசனையில் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. இப்பயே பசிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுலேயே கொஞ்சம் பீசஸ் எடுத்து போட்டு கொஞ்சம் பெப்பர் மட்டும் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். அந்த ஃப்ரையும் ரெடி. இது வேக வச்ச முட்டை அவங்க சாப்பிடும்போது உரிச்சுப்பாங்க. வேணும்னா லெமன் போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.